Thank you. Hare Krishna. Advance பொங்கல் வாழ்த்துக்கள் மாதாஜி, all of you. Thank you மாதாஜி. எல்லாருக்கும் happy பொங்கல். Happy பொங்கல் மாதாஜி. Thank you. Hare Krishna. ஹரே இந்த கிருஷ்ணா. செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவரையும் வணக்கங்கள் கூறி நான் வரவேற்கிறேன். பிரேயர் சொல்லி ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த ஸ்வாமிநிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷ்யதாதே சதாரிணே. ஜய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபோ நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கததரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். என்னோட வாய்ஸ் ஆடிபிளா இருக்குன்னு நினைக்கிறேன், இல்லையா மாதாஜி? ஆடிபிளா இருக்கு மாதாஜி. கிளியரா இருக்கு. நான் ஷேர் பண்ணினேன், உங்களுக்கு வரலன்னு நினைக்கிறேன், எனக்கே வரல. கேக்குறதா மாதாஜி நான் பேசுறது? பேசுறது கேக்குறது மாதாஜி, ஆனா ஷேர் பண்ணல. அத ஷேர் பண்றது பாக்குறீங்க. இப்போ இல்ல மாதாஜி. இப்போ வருது. இப்போ வருது. Thank you. அத்தியாயம் 10 விபூதி யோகா பூரணத்தின் வைபவம். கிருஷ்ணாவின் முழுமையான திறன்கள், அவருடைய வைபவங்கள் எல்லாம் என்ன அப்படின்னு இந்த சாப்டர்ல பகவான் சொல்ல போறாரு. இந்த பிக்சர்ல பாருங்க, சின்ன குழந்தை கிருஷ்ணர் தன்னுடைய இடது கை சுண்டு விரல்ல கோவர்தன மலையை தூக்கி வச்சு நின்றுட்டு இருக்கிறாரு. இந்த கதை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதுவே ஒரு மிகப்பெரிய வைபவம். இது யாருனாலையாவது செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா யாராலையுமே செய்ய முடியாது, எக்ஸப்ட் பகவான் கிருஷ்ணரை தவிர. சோ இந்த மாதிரி அவருடைய திறன்கள் எல்லாம் என்ன அப்படின்னு இதுல சொல்ல போறாரு. நான் மறுபடியும் இந்த செக்ஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள் கூறி வரவேற்கிறேன். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. சத்குரு ஸ்ரீல பிரபுபாதகி ஜெய். நேத்து பார்த்த அத்தியாயத்தின் 9 சுருக்கம் பகவத் ஐஸ்வர்ய ஞானம், அந்த ராஜவித்யா ராஜகுக்கியம், அந்த ரகசியமான அறிவு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். கிருஷ்ணரை எப்படி எந்தெந்த வழியிலெல்லாம் அப்ரோச் பண்ணலாம், அந்த நவவித பக்திகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நேத்து பகவான் நம்மளுக்கு எடுத்து சொன்னார். அந்த பிரத்யேக பக்தியின் இனிமை என்ன, மன்மனா பவ மக்பக்தோ, அந்த பகவானுடைய அந்த பக்தி நிலையில நமக்கு என்ன கிடைக்கும், தூய பக்தி தொண்டு அனன்ய பக்தி தொண்டு செய்வதனால நம்ம ஸ்பிரிச்சுவலா எந்த அளவுக்கு முன்னேறுவோம்,
பகவானை சென்று அடைவோமா அப்படிங்கிறத பத்தி எல்லாம் வந்து இந்த சாப்டர்ல பகவான் வந்து நம்மளுக்கு சொன்னாரு. அடுத்தது இன்னைக்கு பார்க்க போற அத்தியாயம் கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். சோ அவரை வந்து யாருனாலையுமே வந்து அறிந்து கொள்ள முடியாது. அவர் கூட இருந்தவர்களாலேயே அறிந்து கொள்ள முடியாது. அவர்னால மட்டும்தான் அறிந்து கொள்ள முடியும். சோ பகவானை வந்து அவருடைய அந்தரங்க சக்திகளை வந்து அவர் மட்டுமே அறிய முடியும். ஆனால் அவர் அனைவருக்குமே ஆதாரமானவர். அசைகின்ற அசையாத எல்லாவற்றிற்கும், இந்த ஜட இயற்கைக்கு, இந்த பிரபஞ்சங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவர்தான் வந்து ஆதாரமானவர். ஆனால் அவர் வந்து அஜம், பிறப்பற்றவர், அனாதி அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். நாமி விது சுரகணா அப்படிங்கிறது. சோ தூய பக்தி தொண்டு என்பது பகவத்கீதையின் சாராம்சம். சோ பகவத்கீதையினுடைய அந்த எசன்ஸ் என்ன சொல்கிறது அப்படின்னா, தூய பக்தி தொண்டு செய்வது எப்படி, மத்சித்தா மத்கத பிராணா அப்படிங்கிறத பத்தி சொல்ல போகிறது. அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். ஒரு நண்பனாக இருந்து சீடனாக ஆகி ஒரு பகவான் அப்படிங்கிற முழுமுதற் கடவுள் நீரே அப்படிங்கிற அந்த உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறார். சர்வமேத திருதம் மன்யே அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். நான் என்னென்னவாக இருக்கிறேன், என்னுடைய வைபவங்கள் எல்லாம் என்னென்ன அப்படின்னு ஒரு துளி, ஒரு சின்ன ஒரு துளி மட்டும் அவர் வந்து நம்மளுக்கு சொல்றாரு. திவ்யாஹி ஆத்ம விபூதயா. சோ அது என்னென்ன அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச பூய ஏவ மகாபாஹோ ஸ்ருணு மே பரமம் வச யத்தேகம் பிரியமானாய வஸ்யாமி கித காம்யயா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியுள்ளதை காட்டிலும் சிறந்த நாணத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. சோ சிறந்தது அப்படிங்கிறாரு. சோ இதுவரைக்கும் சொன்னதை விட சிறந்த நாணம் அப்படிங்கிறாரு. நான் அந்த விஸ்னத்தை பத்தி நான் உனக்கு சொல்ல போறேன், ஏன்னா நீ என்னுடைய நண்பன் அப்படின்னு இங்க வந்து பகவான் சொல்றாரு. இங்க பாருங்க என்ன பிக்சர், பகவான் வந்து படுத்துட்டு இருக்கார். இங்க வந்து தலைக்கு மேல வந்து துரியோதனன் உட்கார்ந்துட்டு இருக்கிறார். இங்க வந்து அர்ஜுனன் கீழே உட்கார்ந்துட்டு இருக்கிறார். எதுக்காக? தங்களுக்கு போர்ல, குருட்சேத்திர போர்ல பகவானுடைய அந்த துணை வேண்டும், பகவானுடைய அந்த ஹெல்ப்பை கேட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. எவ்வளவு ஆணவத்தோட தலைக்கு மேல உட்கார்ந்து இருக்கிறாரு. அர்ஜுனர் இங்க வந்து எவ்வளவு பணிவாக கீழே உட்கார்ந்து இருக்கிறாருன்னு பாருங்க. இதுல இருந்தே பகவான் யாருக்கு ஹெல்ப் பண்ணுவாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு போகிறது இல்லைங்களா? நமே விது சுரகணா பிரபவம் நமஹர்ஷயக அகம் ஆதித்ய தேவானாம் மகர்ஷீனாம் சர்வசக. தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். சோ நம்மை விட சிறந்த சக்திமிக்க ஜீவாத்மாக்கள் தான் தேவர்கள், மகரிஷிகள். சோ இவங்கனால கூட என்ன புரிஞ்சுக்க முடியாது, என்னுடைய வைபவங்களை தெரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அந்த தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாக இருக்கிறேன். நானே அவர்களை படைத்தேன், நானே அவர்களை கட்டுப்படுத்துகிறேன். சோ எல்லாருக்கும் ஆதியாக இருக்கிறேன். ஆனாலும் அவர்கள் வந்து என்னை புரிந்து கொள்ள முடியாது அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. பகவான் வந்து பரமம் அப்படிங்கிற சொல் இங்க வந்து பரமம் அப்படின்னு பராசர முனிவர் வந்து பகவானை பற்றி விளக்குகிறார். பரமம் அப்படின்னா என்ன அப்படின்னா பூரணம், முழுமையான அவருடைய ஓப்பலன்சஸ், ஐஸ்வர்யங்கள் என்னன்னு தெரியும் நம்மளுக்கு. சோ அவருடைய முழுமையான வலிமை, முழுமையான புகழ், முழுமையான செல்வம், முழுமையான அறிவு, அழகு, தியாகம். சோ இதெல்லாம் நிறைந்தவர். கொஞ்சம் கூட அவர் வந்து இதுல இருந்து ஒரு துளி கூட, கழு அளவு கூட இந்த வைபவங்கள் எல்லாம் குறையவே குறையாது. இதுக்கு நான் உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் கூட சொன்னேன். உலக அழகியாக இருப்பவர்கள் 10 வருஷத்துக்கு அப்புறமா வந்து உலக அழகியாக இருக்க மாட்டார்கள். ரொம்ப வலிமை வாய்ந்த முகமது அலி எக்ஸாம்பிள் எல்லாம் சொன்னேன் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி அதெல்லாம் வந்து இந்த பௌதீகத்தில் இருப்பவர்களுடைய சக்திகள், அழகுகள் எல்லாமே வந்து குறைந்துவிடும். ஆனால் பகவானுடையது வந்து குறையவே குறையாது. சோ அவ்வளவு ஆற்றல்கள் மிக்கவர். 3வது ஸ்லோகம் என்ன சொல்லுகிறது? யோமாம் அஜம் அநாதிஞ்ச வேதி லோக மகேஸ்வரம் அசம்மூட சமர்த்தியேஷு
சர்வ பாபை பிரமுச்சியதே. எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பம் மற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். சோ யோகிகளும் ஞானிகளும் அவர்களுக்கு பகவானை பற்றி நன்றாக தெரியும். பகவானுக்கு பிறப்பே கிடையாது, பிறப்பற்றவர். இப்போ சூரிய ஒளி எங்கிருந்து வருகிறது? சூரியனிடமிருந்து வருகிறது. அப்போ சூரியனை நம்ம என்ன சொல்லலாம்? சோர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பகவான் எங்கிருந்து வந்தார்? தெரியாது. அப்போ பகவானுடைய சோர்ஸ் எங்கிருந்து வந்தார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. எங்கிருந்து பிறந்தார் அப்படிங்கிறது தெரியாது. சோ அவர் பிறப்பற்றவர், ஆரம்பமற்றவர். எங்க ஆரம்பிக்கிறது எங்க முடிகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. சோ இந்த உலகத்திற்கு மட்டும் கிடையாது, இந்த அண்ட சராசரங்கள் அனைத்திற்கும் பகவான் இறைவனாக இருக்கிறார். இத குழப்பமில்லாமல் யார் புரிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் விலகுகின்றன. அந்த பாவங்கள் எல்லாம் எரிந்து தூசியாகி விடுகின்றன அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்றாரு. மகர்ஷய சப்த பூர்வே சத்வாரோ மனவஸ்ததா மத்பாவா மானசா ஜாதா ஏசாம் லோக இமா பிரஜா. 7 மகாரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்கள். சோ அது மட்டும் கிடையாது, மனுக்களும் 7 மகாரிஷிகள், 4 ரிஷிகள், மனுக்கள் என்னிடமிருந்து என் மனதால் பிறந்தவர்கள். பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவை அப்படிங்கிறாரு. ஃபர்ஸ்ட் பகவான் யார படைத்தார் அப்படின்னு பார்த்தோம்னா 7 மகரிஷிகளை அவருடைய மனதிலே இருந்து பிறப்பித்தார். அதுக்கப்புறம் அதுக்கும் முன்னாடி 4 ரிஷிகள். அவங்க யாரு அப்படின்னு கேட்டா பிரம்மருடைய பிள்ளைகள், பிரம்மாவின் பிள்ளைகள். அடுத்தது 14 மனுக்களை பிறப்பித்தார் மனதிலிருந்து. அந்த 7 மகாரிஷிகள் யாருன்னு அப்படின்னு பார்த்தா கஷ்யபர், அத்ரியர், வசிஷ்டர், அங்கிரசர், விஸ்வாமித்திரர், கௌதமர், பரத்வாஜா அப்படிங்கிற 7 பெருமுனிவர்கள், 7 ரிஷிகளை படைத்தார். அப்புறம் அந்த 4 பேரு பிரம்மாவினுடைய பிள்ளைகள் யாரு அப்படின்னா சனக, சனந்தன, சனாதன, சனத்குமார. இந்த 4 பேரும் பிரம்மாவின் பிள்ளைகள். அப்புறம் 14 மனுக்கள், இவர்கள் எல்லாம் மனதிலிருந்து பிறப்பித்தார். சோ இவங்க கிட்ட இருந்துதான் மற்ற மக்கள் தொகையே இந்த பாப்புலேஷனே எல்லா கிரகங்களுக்கும் உருவாச்சு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இந்த பிரம்மாவின் பிள்ளைகள் கிட்ட இருந்து யாருமே உருவாகவில்லை. ஏன்னா அவர்கள் இந்த லௌகீக வாழ்க்கை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்பிரிச்சுவலா போயிட்டாங்க. சோ அவங்க கிட்ட இருந்து யாருமே உருவாகவில்லை. மற்றவர்கள் கிட்ட இருந்துதான் இந்த மனித உலகமே மனித சமுதாயமே உருவாச்சு. இந்த 7 ரிஷிகளும் இப்ப யாரா இருக்கிறாங்க அப்படின்னா பிராமணர்களுடைய கோத்திரங்களாக இருக்கிறார்கள். நீங்க இப்ப அர்ச்சனை எல்லாம் பண்ண போகும்போது என்ன கோத்திரம் அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? அப்ப நம்ம சொல்லுவோம் இல்லைங்க, பரத்வாஜ கோத்திரம் அப்படிலாம் சொல்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி கோத்திரங்களாக இப்ப இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்தது ஏதாம் விபூதிம் யோகம் ச மமயோ வேதி தத்வதக சோவிகல்பேன யோகேன யஜ்யதேநாத்ர சம்சயக. இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான், இதில் சந்தேகம் இல்லை. சோ நாஸ்திகர்கள் அவருடைய வைபவங்களையும் அவருடைய யோக சக்தியையும் நம்ப மாட்டார்கள். மூடர்கள், முட்டாள்கள் நம்ப மாட்டார்கள். ஏத்திஸ்டும் நம்ப மாட்டார்கள். சோ இவங்க எல்லாமே நம்ப மாட்டார்கள். யார் பக்தி தொண்டில் இருக்கிறார்களோ பகவானை அவங்க மட்டும்தான் நம்புவாங்க. சோ அந்த களங்கமற்ற பக்தி தொண்டில் அவர்கள் மட்டுமே ஈடுபடுகிறார்கள். சோ இதுல சந்தேகம் இல்லை. அகம் சர்வைஷ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதாபாவ சமன்விதாக. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். நம்ம அந்த கோலோக சாட் பார்க்கும்போது பார்த்தோம், ஆன்மீக உலகங்கள் மேல இருந்துச்சு, கோலோகம் இருந்தது, அதுக்கு கீழே வைகுண்ட லோகம் இருந்துச்சு, நடுவுல விரஜா நதி இருந்துச்சு, கீழே பௌதீக உலகம் இருந்துச்சு.
சோ இந்த ஜட உலகம் ஆன்மீக உலகம் ரெண்டுத்திற்கும் மூலம் வந்து பகவான் தான். அவைகள் எல்லாமே வந்து பகவானிடமிருந்தே தோன்றுகின்றன அப்படிங்கறதெல்லாம் நம்ம முதலே பார்த்தோம். இதை வந்து நன்றாக யார் அறிந்திருக்கிறார்களோ அவர்கள் வந்து பக்தி தொண்டில் செய்து இதயபூர்வமாக பகவானை பரமபுருஷராக முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொள்கிறார்கள். மச்சித்தா மத்தத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்தஸ்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ரமந்தி சக. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. சோ என்னுடைய பக்தர்கள் அனன்ய பக்தி செய்யற அந்த தூய பக்தர்கள் வந்து அவங்களுடைய மனசுல எப்பவுமே வந்து என்னை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய முழு வாழ்க்கையுமே வந்து பக்தி தொண்டருக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. சோ எப்படி ஸ்ரீல பிரபுபாதா அவருடைய வாழ்க்கையை வந்து பகவானுடைய சேவைக்காக அர்ப்பணித்தாரோ அந்த மாதிரி. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். நம்ம எப்படி இப்ப சத் சங்கத்துல இருக்கிறோம், ஒரு 10 நிமிஷம் கிடைச்சாலும் சரி பகவானை பற்றி ஒரு கீர்த்தனம் பாடுவது, பகவானை பற்றி ஏகாதசினா என்ன, அது எப்படி வந்துச்சு, அதுக்கு என்ன சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா, வந்து எப்படி எல்லாம் கிரெயின்ஸை ஒதுக்கிட்டு வேற என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பகவானை பற்றி பகவான் சம்பந்தப்பட்டதை பற்றி மட்டுமே வந்து பேசுறோம். அப்ப ஒருத்தருக்கு தெரியாததை இன்னொருத்தர் வந்து சொல்லிக் கொள்கிறோம் இல்லைங்களா. இந்த மாதிரி அவரை பற்றி பேசுவதிலே வந்து நம்மளுக்கு ஒரு திருப்தி கிடைக்கிறது, ஒரு ஆனந்தம் கிடைக்கிறது. தேசாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீதி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் தம் ஏனமாம் உபயாந்திதே. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். யார் வந்து அனன்ய பக்தி செய்கிறார்களோ, இங்க பாருங்க துருவ மகாராஜா ஒத்த கால்ல நின்னு தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. சோ இங்க பகவானே வந்து அவருக்கு வந்து தோன்றுகிறார் இல்லைங்களா, பிரத்யட்சமா வந்து அவருக்கு வந்து காட்சி கொடுக்கிறார். சோ யார் வந்து பகவானுக்கு முழு அன்புடன் தொண்டு செய்கிறார்களோ, அந்த தொண்டில் ஈடுபட்டு இருக்கிறார்களோ, இடையறாது 10 நாளைக்கு நான் சாண்ட் பண்றது, அப்புறம் 2 நாள் விட்டுறது, அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. என்னுடைய முதல் டியூட்டி சாண்டிங் தான் அப்படின்னு யார் வந்து அந்த மாதிரி அனன்ய பக்தி செய்கிறார்களோ, பகவானுக்கு வந்து ஆஃபர் பண்ணி அதை பிரசாதமாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அந்த மாதிரி. சோ அனன்ய பக்தி செய்பவர்களுக்கு என்னிடம் எப்படி வந்து சேரணும் அப்படிங்கிறத எப்படி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து நானே அவங்களுக்கு வந்து அந்த அறிவை வழங்குகிறேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. அந்த வழிகளை எல்லாம் அவரே காட்டி கொடுப்பார். இங்க துருவ மகாராஜா பத்தி, இந்த குட்டி பையனை பத்தி இங்க சொல்லியிருக்காங்க. அவங்க எப்படி எல்லாம் வந்து பக்தி பண்ணினார் அப்படின்னு. அவர் வந்து எதுக்காக அப்படின்னு காட்டுக்கு போனார் அப்படின்னு தெரியும். ஹேமலதா மாதாஜி இந்த ஸ்டோரி நீங்க சொல்ல போறீங்களா? இன்னைக்கு சொல்ல போறேன் மாதாஜி. ஓ சரி, அப்ப நான் இதை படிச்சுட்டு விட்டுட்டுமா? சரி. ஏன்னா அவர் மதுவனத்துல எப்படி எல்லாம் கடுமையாக தவம் புரிந்தார் அப்படின்னு நீங்க இருக்குது, அதை மட்டும் படிச்சிடுறேன், மற்றதெல்லாம் நீங்க சொல்லுங்க. அவர் வந்து எப்படி எல்லாம் தவம் புரிந்தார், மதுவனத்துக்கு போய் ஏன் போனார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ஹேமலதா மாதாஜி சொல்லுவாங்க. அவர் வந்து காட்டுக்கு போனார், சிற்றன்னையின் கொடுமையினால் காட்டுக்கு போனார். சோ அழுதுகிட்டே போறாரு. அப்போ வந்து நாரத முனி வந்து, இல்லப்பா நீ சின்ன குழந்தை, நீ இப்பெல்லாம் காட்டுக்கு போக கூடாதுன்னு சொன்னா கூட ஒத்துக்கல. அங்க போய் எப்படி மதுவனத்துக்கு போய் எவ்வளவு கடுமையான தவம் புரிகிறார் அப்படின்னா, 1 மாசம் வந்து பழங்கள் வந்து 3 நாளுக்கு ஒரு முறைதான் எடுத்துக்கிட்டாரு. அடுத்த 2வது மாசம் உலர்ந்த புல் இலை இதை வந்து 6 நாளுக்கு ஒரு முறைதான் எடுத்துக்கிட்டாரு. அடுத்து 3வது மாசம் வந்து தண்ணீர் 9 நாளுக்கு ஒரு முறைதான் எடுத்துக்கிட்டாரு. 4வது மாசம் காற்றையே 12 நாட்களுக்கு ஒரு முறைதான் சாப்பிட்டாரு. அடுத்தது 5வது மாதம் ஒரே காலில் நகராமல் அப்படியே நின்னு அவர் தவம் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. அப்போ பூமியே நடுநடுங்கி அப்படியே அழுந்தி உள்ள வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. சோ அது என்ன ஸ்டோரி அப்படின்னு மாதாஜி சொல்லுவாங்க. தேசம் தேசாம் ஏவானுகம் பார்த்தம் அகம் அஜ்ஞானஜம் தம நாசயாம் யாத்மபாவஸ்தோ நானதீவேன பாஸ்வதா. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அளிக்கிறேன்.
யார் வந்து அனன்ய பக்தி பண்ணும்போது அவங்களுடைய இதயத்துக்குள்ள பரமாத்மாவாக வந்து நான் இருந்து கொண்டிருக்கிறேன். அப்போ அவங்க மனசுல ஏற்படுகிற அறியாமை அப்படிங்கிற அந்த இருளை வந்து நான் வந்து அவங்களுக்கு என்னுடைய ஞானம் என்னும் அறிவு என்னும் சுடர்விடும் தீபத்தினால் வந்து அதை வந்து அழித்து விடுகிறேன். இப்போ ஒரு ரூமே இருட்டா இருக்குது, கரண்ட் இல்ல, அப்ப வந்து உள்ள போய் ஒரு விளக்கை ஏற்றி வச்சோம், ஒரு சின்ன விளக்கை ஏற்றி வச்சிட்டோம்னா அந்த இருள் காணாமல் போய் விடுகிறது. அந்த மாதிரிதான் பகவானும் வந்து ஒரு சின்ன அறிவு என்னும் ஞான தீபத்தை நம்ம மனசுக்குள்ள ஏற்றி வைக்கிறது மூலமா நம்மளுடைய அறியாமையை போக்குகிறார். अर्जुन उवाच परं ब्रह्म परं धाम पवित्रं परमं भवान् पुरुषं शाश्वतं दिव्यम् आदिदेवम् अजं विभुम् अकुस्त्वां ऋषयः सर्वे देवर्षिर्नारदस्तदा असिदो देवलो व्यास स्वयं चैव प्रविशमे அர்ஜுனன் கூறினான், நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதி தேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உம்மை பற்றிய இந்த உண்மையினை நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இவங்க எல்லாருமே மிகச்சிறந்த ரிஷிகள். இவர்கள் வந்து உங்களை பற்றி நிறைய இந்த மாதிரி சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். இப்பொழுது நீங்களே இதையெல்லாம் வந்து எனக்கு எடுத்து சொல்லி இருக்கிறீர்கள். என்னெல்லாம் சொல்லி இருக்கிறாரு? அவரே பரபிரம்மன். சோ அவரே வந்து பிரம்மமா இருக்கிறாரு. உன்னத இருப்பிடம், எல்லோரும் இருக்கிற அந்த இருப்பிடமாக அவரில் அடைக்கலமாக இருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர்? மிகவும் தூய்மையானவர், சத்தியம் அவரே. சோ இதற்கு மேல சத்தியம் வேற எதுவுமே கிடையாது. நித்தியமானவர், அழிவற்றவர், திவ்யமானவர், ஆதிதேவர். ஆதிதேவர்னா பிறப்பற்றவர், அஜம், மிக பெரியவர். அவரை விட மிக பெரியது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அவர்தான் எல்லாத்துக்குமே மிக பெரியவர். உம்மை பற்றிய இந்த உண்மையை வந்து நீங்களும் சொல்லி இருக்கிறீர்கள், அவர்களும் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் அப்படின்னு இந்த 2 ஸ்லோகத்துல பகவான் சொல்லி இருக்கிறாரு. சர்வம் ஏதத்ருதம் மன்யே யன்மாம் பதசி கேசவ நகி தே பகவன் வ்யக்திம் விதுர்தேவான தானவா. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றையெல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. சோ தேவர்களும் கூட உங்களுடைய அசுரர்களும் கூட உங்களுடைய வைபவங்களை வந்து தெரிந்து கொள்ள முடியாது அப்படின்னு இங்க பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்றாரு. ஸ்வயம் ஏவாத்மனாத்மானம் வேதத்வம் புருஷோத்தம பூதபாவன பூதேஷு தேவதேவ ஜகத்பதே. ஒரே ஒரு நிமிஷம் மாதாஜி, இந்த ஸ்லோகத்தோட விளக்கத்தை படிச்சுட்டுங்க மாதாஜி. ஹேமலதா மாதாஜி. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸ்வயம் ஏவாத்மனாத்மானம் வேதத்வம் புருஷோத்தம பூதபாவன பூதேஷு தேவதேவ ஜகத்பதே. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீர் உம்மை அறிவீர். சோ உம்மை பற்றி யாருக்குமே தெரியாது. தேவர்களுக்கோ அசுரர்களுக்கோ யாருக்குமே உம்மை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய அந்த சக்தி இல்லை.
சோ உம்முடைய அந்தரங்க சக்திகளை பற்றி உமக்கு மட்டுமே தெளிவாக தெரியும். சோ உங்களை பற்றி யாருமே அறிந்து கொள்ள முடியாது, நீர் யாருக்குமே அறியப்படாதவர் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகங்கள் சொல்கிறது. கதம் வித்யாம் அகம் யோகிம்ஸ் த்வாம் சதா பரிசிந்தயன் கேசு கேசு சபாவேஷு யோசி பகவன்மயா. உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உம்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். சோ நம்மளுக்கு கூட அவர் சொல்றாரு, எப்பவும் என்னையே நினைச்சிட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா அது எப்படி அப்படிங்கிறது தான் தெரியல. சோ அந்த டவுட் கிளியர் பண்றதுக்காகவே அர்ஜுனர் இந்த கொஸ்டினை கேட்கிறாரு. உம்மை இடையராது நினைப்பது எப்படி அப்படின்னு கேட்கிறாரு. எங்கனம் பகவானே, வேறு எந்தெந்த உருவங்களில் உம்மை நினைவு கொள்ள முடியும்? சோ எப்படி எல்லாம் நீங்க ரூபம் உடையவர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப எந்தெந்த நீங்க சியாமசுந்தர ரூபத்துல இருக்கீங்க, நாராயணரா இருக்கீங்க, சோ அந்த மாதிரி 4 சதுர்புஜத்தோட இருக்கீங்க, அப்படியெல்லாம் எந்த ரூபத்துல எல்லாம் நாங்கள் உண்மை நினைவு கொள்வது அப்படின்னு கேட்கிறாரு. விஸ்தரேனாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்தன பூய கதய பிருத்ரிகி சொன்பதோ நாஸ்தி மேம்ருதம். ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளில் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். சோ உங்களுடைய வைபவங்கள், உங்களுடைய சக்திகள், யோக சக்திகளை பற்றி இப்ப சொல்லுங்க. உங்களை பற்றி கேட்க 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 எனக்கு இன்னும் கேட்கணும் ஆவல் தான் ஜாஸ்தி ஆகுது. சோ அந்த அமிர்தத்தை நான் சுவைத்து கொண்டே இருக்க விரும்புகிறேன், நீங்க மேலும் மேலும் சொல்லுங்க அப்படின்னு பகவான் கிட்ட அர்ஜுனர் கேட்கிறாரு. ஸ்ரீ பகவானுவாச்ச ஹந்ததே கதியிஷ்யாமி திவ்யா சாதம விபூதய பிரதான்யத குரு ஸ்ரேஷ்ட நாஸ்யந்தோ விஸ்தரஸ்ய மே. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகிறேன். சோ அவருடைய என்னென்ன தோற்றங்கள் எல்லாம் தெய்வீகமான தோற்றங்கள் அப்படின்னு நானே உனக்கு சொல்றேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டார். சோ நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகிறேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்கள் எல்லையற்றவை. சோ அவருடைய எல்லாமே எல்லையற்றவை தான் இல்லைங்களா? சோ அதை நான் ஒரு துளி மட்டுமே நான் உனக்கு சொல்ல போறேன், எல்லாத்தையும் விளக்குறதுங்கிறது ரொம்ப கடினம் அப்படின்னு இங்க சொல்றாரு. சோ என்னென்னவா இருக்கிறாரு அப்படின்னு இங்க பகவான் இங்க சொல்றாரு. இது 21வது ஸ்லோகத்திலிருந்து 38வது ஸ்லோகம் வரைக்கும் சொல்றாரு. அவர் 12 ஆதித்யர்களில் நான் விஷ்ணுவாக இருக்கிறேன். வானில் ஒளிர்பவை அதுல நான் சூரியனாக இருக்கிறேன். மருத்துக்களில் தேவலோக கட்டுப்பாட்டாளர்கள் மரீஷியாக இருக்கிறேன். மருத்துக்கள் அப்படின்னா மரீஷி, ஒரு நிமிஷம். மரீஷினா இந்த காற்றுக்களில் ஒரு வகையானது. சோ அது தேவலோகத்தை கட்டுக்குள் வைத்திருக்கிறது. அதுதான் அதுல மரீஷியாக இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. சந்திரன் நட்சத்திரங்களில் நான் நிலாவாக இருக்கிறேன். வேதங்களில் சாமவேதமாகவும், தேவர்களில் இந்திரனாகவும், புலன்களில் மனமாகவும் இருக்கிறேன். வாழும் உயிரினங்களில் வாழ்க்கை சக்தியாக இருக்கிறேன். சோ 11 ருத்திரர்களில் சிவபெருமானாக இருக்கிறேன். யக்ஷ ராட்சசர்களில் குபேரனாக இருக்கிறேன். படைத்தலைவர்களில் சேனாதிபதி ஸ்கந்தன் முருகனாக நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. நீர்நிலைகளில் பெருங்கடலாக இருக்கிறேன். முனிவர்களில் பிருகு முனிவராக இருக்கிறேன். அதிர்வுகளில் நான் ஓம் என்னும் பிரணவ மந்திரமாக இருக்கிறேன். யாகங்களில் ஹரே கிருஷ்ண ஜபமாக இருக்கிறேன். அசையாதவைகளில் இமயமலையாக இருக்கிறேன். மரங்களில் ஆலமரமாக இருக்கிறேன். தேவ ரிஷிகளில் நாரதராக இருக்கிறேன். தேவலோக பாடகர்களில் சித்திரரதனாக இருக்கிறேன். சித்தர்களில் கபிலராக இருக்கிறேன். குதிரைகளில் உச்சரைரஸ், அந்த அமிர்தத்தை கடையிறதுக்காக அந்த பாக்கடல்ல
அதுல உருவான ஒரு வெள்ளை குதிரை தான் உச்சரேஸ்வஸ். சோ தேவலோக யானைகளில் ஐராவதமாக நான் இருக்கிறேன். மனிதர்களில் நான் மன்னராக இருக்கிறேன். ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதமாக இருக்கிறேன். பசுக்களில் நான் காமதேனுவாக இருக்கிறேன். சந்ததி உருவாக்குபவர்களில் நான் மன்மதனாக இருக்கிறேன். பாம்புகளில் நான் வாசுகியாக இருக்கிறேன். தேவலோக பாம்புகளில் ஆதிசேஷனாக இருக்கிறேன். நீர் தெய்வங்களில் வர்ணனாக இருக்கிறேன். புறப்பட்ட மூதாதையர்களில் ஆரியமாவாக இருக்கிறேன். அது மரங்கள்ல ஒரு பகுதி, மரக்கூட்டங்கள்ல ஒரு பகுதி, அதுதான் ஆரியமா அப்படிங்கிறது. சட்டத்தை வழங்குபவர்களில் நான் யமனாக இருக்கிறேன். தைத்திய அசுரர்களில் நான் பிரகலாதனாக இருக்கிறேன். தைத்திய அசுரர்கள் அப்படின்னா என்னன்னா, அவங்களுக்கு பக்தி உண்டு, அசுரர்கள் தான், ஆனா பக்தி உண்டு. சோ பிரகலாதனாக இருக்கிறேன். கீழடக்குபவர்களில் நான் காலமாக இருக்கிறேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. மிருகங்களில் நான் சிங்கமாகவும், பறவைகளில் கருடனாகவும், சுத்திகரிப்புன்னு யார் கிளீன் பண்றது, சோ காற்றாகவும் இருக்கிறேன். ஆயுதம் செலுத்துபவர்களில் நான் ஸ்ரீராமனாக இருக்கிறேன். மீன்களில் சுறாமீனாகவும், பாயும் நதியில் கங்கையாகவும், படைப்புகளில் தொடக்கம், முடிவு மற்றும் இடைப்பட்ட நிலை, எதற்குமே ஒரு தொடக்கமும் முடிவும் ஒரு இடைப்பட்ட நிலையும் இருக்கும். சோ அதுதான் சொல்றாரு இங்க. சோ படைப்புகளில் நான் தொடக்கம் முடிவு அப்படிங்கிறாரு. அறிவியலில் சுய ஆன்மீக அறிவியலாக இருக்கிறேன். அதாவது அந்த நான் யார், நான் உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படின்னு ஆத்ம ஞானம் இருக்கு பார்த்தீங்களா, அதுவாக இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. தர்க்கவாதிகளில் உறுதியான உண்மை, அதாவது நம்ம இப்ப விவாதங்கள் நடக்கிறது, அதுல கடைசியா கன்க்ளூஷன் சொல்றாங்க பாத்தீங்களா, அதுதான் உறுதியான உண்மை. எழுத்துக்களில் அகர எழுத்தாக நான் இருக்கிறேன். கூட்டுச் சொற்களில் நான் இரட்டை சொல், அதாவது ராமலட்சுமணர் அப்படின்னு சொல்ற பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி கூட்டுச் சொற்களாக நான் இருக்கிறேன் அப்படின்னு பகவான் இங்க சொல்லிக்கிறாரு. படைப்பாளிகளில் நான் பிரம்மாவாக இருக்கிறேன். மரணத்தை விழுங்கும் அனைத்தும் மற்றும் எல்லாவற்றையும் உருவாக்கியவர். சோ பெண்களினுடைய புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நினைவு, நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமை, சோ இது எல்லாமே நான் தான். பெண்கள் கிட்ட இருக்கிற இந்த எல்லா குணங்களுக்கும் காரணம் நான் தான். ஸ்தோத்திரங்களில் பிருகத்சாமா, இது பிரம்மனுக்காக பாடக்கூடியது, அதுவாக இருக்கிறேன். சந்தஸ், கவிதைகளில் நான் காயத்ரி மந்திரமாக இருக்கிறேன். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன். பருவங்களில் நான் வசந்தமாக இருக்கிறேன். சோ சினிமாக்காரங்கெல்லாம் பகவத்கீதையில இருந்து தான் இதெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. சோ ஏமாற்றுக்காரர்களில் நான் சூதாக இருக்கிறேன். எப்படி சகுனியை ஏமாத்தினார் அந்த மாதிரி. சோ ஒளிர்பவற்றில் நான் தேஜஸாக இருக்கிறேன் அப்படின்னு இங்க பகவான் சொல்லியிருக்காரு. இங்க யார் யார் என்று கண்டுபிடிங்கள் அப்படின்னு பிக்சர்ஸ் சும்மா கொடுத்திருக்காங்க. சோ அவங்களே ஆன்சரும் கொடுத்துருக்காங்க. இங்க வெள்ளை குதிரை, உச்சஸ், கைவஸ், ஸ்ரீராமர், ஓம், சிவன், வஜ்ரா, இதெல்லாம் நம்ம அந்த ஆன்சர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். யச்சாபி சர்வபூதானாம் பீஜம் தத் அகம் அர்ஜுன ந தத் அஸ்தி வினா யத்ஸ்யான் மாயாபூதம் சராசரம். மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாளிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நானின்றி இருக்கக்கூடிய ஒன்றும் இல்லை. சோ எந்தெல்லாம் இந்த இயற்கையில இருக்குதோ, அசைகின்றவை, அசையாதவை, உயிர்வாளிகள் எல்லாவற்றிற்கும் நானே விதையளித்திருக்கிறேன். சோ விதையளிக்கும் தந்தை யார் அப்படின்னு கேட்டா பகவான் தான். பகவான் தான் எல்லாத்துக்குமே விதையாக இருந்திருக்கிறார். சோ அவரிடந்து தோன்றியவர்கள் தான் நாம் எல்லோருமே. சோ நம்ம எல்லோருமே பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். சோ நம்ம எல்லாருமே பகவானுடைய அணு ஆத்மாக்கள். சோ நான் தோஸ்தி மம திவ்யானாம் விபூதீனாம் பரந்தப ஏசதூத்தே சத் ப்ரோக்தோ விபூதேர் விஸ்தரோ மயா. எதிரிகளை வெல்வோனே. சோ யார சொல்றாரு? பகவான் அர்ஜுனரை சொல்றாரு. என்னுடைய தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் என்னென்னவா இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு எல்லையே கிடையாது, சொல்லவே முடியாது. ஒரு சின்ன துளி மட்டும் உனக்கு சொல்லியிருக்கேன். நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு சிறு உதாரணம் அப்படின்னு பகவான் இங்க சொல்றாரு. யத் யத் விபூதி மத் சத்வம் ஸ்ரீமத் பூஜிதமேவ வா தத் தத் ஏவாவகச்சத்வம் மம தேஜோம் ச சம்பவம். அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக.
சோ பகவானை சுற்றி ஒரு தேஜஸ் இருக்கும், ஒரு ஒளிவட்டம் இருக்கும். சோ அதிலிருந்து தோன்றியவைதான் இது எல்லாமே. இந்த புகழத்தக்க வைபவங்கள் எல்லாமே அந்த தேஜஸிலிருந்து தோன்றியவைதான் அப்படின்னு சொல்றாரு. அந்த சின்ன பொறியிலிருந்து தோன்றியதே இவ்வளோ இருக்கு. அதவா பகுனைதேன கிம் நாதேன தவார்ஜுன விஷ்டவ்யாகமிதம் கிருஷ்ணம் ஏகாம்சேன ஸ்திதோ ஜகத். ஆனால் இதனை விரிவாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். சோ நான் ஒரு சின்ன என்னுடைய சிறு அசைவே போதும் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே தாங்குவதற்கு. சோ இந்த எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு செய்ய போறது என்ன? அதெல்லாம் தேவையில்லை. ஒரு சின்ன அணுப்பொறியே போதும். என்னிலிருந்து வரும் ஒரு சிறு பொறியே இந்த பிரபஞ்ச முழுவதையும் காத்து மெயின்டைன் பண்ணி அழிக்கக்கூடிய அத்தனை சக்தி வாய்ந்தது அப்படின்னு பகவான் சொல்றாரு. சோ இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம், கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். சோ அவரை யாரினாலும் புரிந்து கொள்ள முடியாது. அவரை பத்தி அவருக்கு மட்டும்தான் தெரியும். சோ ஆனா எல்லாத்துக்குமே அவர் தான் ஆதாரமாக இருக்கிறார். சோ பகவத்கீதை அப்படிங்கிறது தூய பக்தியினுடைய சாராம்சம் அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அர்ஜுனர் கிருஷ்ணருடைய சீடனாக இருந்து ஃபர்ஸ்ட் நண்பனாக இருந்து சீடனாக மாறி கடைசியில பகவானை முழுமுதற் கடவுளாக அவர் ஏற்றுக்கொள்கிறார். பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய விபூதிகளை தான் என்னென்னவாக இருக்கிறோம் அப்படிங்கிறத பத்தி அர்ஜுனன் கேட்கறதுனால நமக்கும் அதெல்லாம் பத்தி கிளீனா விளக்கி இந்த சாப்டர்ல நம்மளுக்கு சொல்லி இருக்கிறார். இந்த சாப்டர் இதோட முடிவடைகிறது. இப்போ மாதாஜி அந்த ஸ்டோரிய சொல்லுவாங்க. அந்த துருவ மகாராஜருடைய ஸ்டோரியை நான் ஸ்டாப் ஷேர் பண்ணியிருக்கேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா டிவோட்டிஸ்க்கும் என்னுடைய நமஸ்காரம். இன்னைக்கு நான் துருவன் அவருடைய கதையை பத்தி சொல்ல போறேன். உத்தரபாத அப்படிங்கிற ராஜாவுக்கு 2 மனைவிமார்கள். ஒத்தியோட பேரு சுருச்சி, இன்னொத்தி பேரு சுனிதி. அப்படி இவா ரெண்டு பேர்ல சுருச்சிய உத்தரபாதனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சுருச்சியோடைய பையன் பேரு உத்தமன், சுனித்தியோட பையன் பேரு துருவன். இந்த சுருச்சி எப்பவுமே ராஜா கூடயே ரொம்ப இது பண்றால அவளுடைய குழந்தைய தான் ராஜா எப்பவுமே ரொம்ப கொஞ்சி மடியில வச்சுண்டு எல்லாம் பண்ணுவார். இது துருவனுக்கு அவ அப்பா மடியில உட்காரணும்னு ரொம்ப ஆசை. அதுவும் ஒரு 5 வயசு குழந்தை தான் அது. அவ அப்பா மடியில போய் உக்காந்துக்கணும்னுட்டு அது ஒரு நாளைக்கு அப்பா கிட்டக்கு போய் உக்காந்துக்கிறதுக்கு போச்சு. அப்போ இந்த சுருச்சி அவ 2வது அம்மா என்ன பண்றா, நீ இப்போ அப்பா மடியில உக்காரணும்னு ஆசைப்படுற, நாளைக்கு கொஞ்சம் பெரியவன் ஆன அப்புறமா இந்த ராஜ்யமே இந்த சிம்மாசனத்துல நீ உட்காரணும்னு ஆசைப்படுவ. உங்களோட அப்பா மடியில உட்காரணுமானா நீ என்னோட கர்ப்பத்துல நீ பிறந்தாதான் உனக்கு அந்த குடுப்பினை கிடைக்கும், அப்படி இப்படின்னு எல்லாம் ரொம்ப பெரிய வார்த்தைகள் எல்லாம் அந்த சின்ன குழந்தை 5 வயசு குழந்தைகிட்டக்க பேசுறா. அதுக்கு ஒன்னும் புரியல, என்ன சொல்றான்னு கூட அதுக்கு புரியல. பாவம், அவ அப்பா மடியில உட்காரக்கூடாதுன்னு பிடிச்சு தள்ளி விட்டது மட்டும் அதுக்கு ரொம்ப ஃபீல் ஆச்சு. நேரா அழுதுண்டே அவ அம்மா கிட்டக்க வந்தது, சுனிதி கிட்டக்க. அப்போ அவ அம்மா என்ன சொல்றா, குழந்தைய சமாதானப்படுத்துறா. நீ அழாதடா கண்ணா, நீ சுவாமிய நினைச்சுக்கோ, சாமி கிட்டக்க நீ உன்னுடைய இதெல்லாம் சொல்லு, சாமி உனக்கு உன்னோட என்ன ஆசையோ அதை நிறைவேற்றுவா. நீ சுவாமிய மனசுல அதோக்ஷாவாக நினை அப்படின்னு சொல்றா. அதோக்ஷாஜானா என்னன்னா, உன் மனசுல இருக்கிற கடவுளை தான் அப்படி சொல்லுவா. பிரத்யக்ஷா அப்படின்னா நமக்கு முன்னாடி பிரத்யக்ஷமா நிக்கிறது தான் கடவுள, அந்த மாதிரி ஒரு ஃபார்மை தான் பிரத்யக்ஷம்னு சொல்றது. அப்படி இருக்குமா, அப்படி அவ எப்பவுமே குழந்தைகளுக்கு முதல் குரு அம்மா தான். ஸோ அம்மா தான் அப்படி சொல்லி கொடுக்குறா, நீ சுவாமி அப்படின்னு நினைன்னுட்டு சொல்லி கொடுக்குறா. அது நன்னா குழந்தையோட மனசுல போய் ஆழமா பதிஞ்சுடுது. நான் எப்படியான சுவாமி கிட்டக்க நான் பார்த்து சொல்லுவேன்,
எனக்கு அப்பா மடியில உட்காரணும்னு சொல்லுவேன்னுட்டு அது ரொம்ப வைராகியம் வந்துடுது. அந்த சின்ன வயசுலயே அந்த 5 வயசு குழந்தைக்கு பயங்கர வைராகியம் வந்து அது பாட்டுக்கு வெளியில இறங்கி பேலஸ்ல இருந்து இறங்கி அது பாட்டுக்கு காடை பார்த்து அது பாட்டு கிடுன்னு நடந்து போயிட்டே இருக்கு. அப்போ நாரதர் அப்போ எதிர்த்தாப்புல வர, அப்போ அவ குழந்தைய இப்படி எங்கேயோ சின்ன 5 வயசு குழந்தை எங்கேயோ காட்டுல ஓடி வந்துட்டு இருக்கே, இது தெரியாம வந்துடுத்து போல இருக்குன்னு நினைச்சுட்டு நாரதர் வந்து, ஏன் குழந்தை நீ இங்க வந்திருக்கே, இங்கெல்லாம் காடு சிங்கம் புலி எல்லாம் இருக்கும், நீ இங்கெல்லாம் வரக்கூடாது, அப்படி நீ உன்னோட நாட்டுக்கு போ அப்படின்னு சொன்னோன்னே, இல்ல எனக்கு சாமியை பார்க்கணும் அப்படின்னுட்டு ரொம்ப திடமா சொல்றது. அப்போ அதுக்கு ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி பாக்குறாரு நாரதர். நீ ஆத்துக்கு போ, எனக்கு உன்னால அவ்வளோலாம் சாமியை அப்படி வைராகியமாலாம் பண்ண முடியாது, நீ குழந்தை அப்படிலாம் சொல்லி பாக்குறாரு. ஆனா அது நல்ல ஸ்ட்ராங்கா அது ரொம்ப வைராகியத்தோட நான் சாமியை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, நீ எப்படி நீ உனக்கு அப்படி எப்படி நீ சாமியை பார்ப்ப, உனக்கு எப்படி பார்க்கணுன்ற அந்த ரூல்ஸ் எல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்க தான் இப்ப வந்திருக்கேளே எனக்கு முன்னாடி, நீங்க எனக்கு சொல்லி கொடுங்கோ, நான் எப்படி சாமியை பார்க்கணும் அப்படின்னுட்டு அது நாரதர்கிட்டயே அது திருப்பி கேட்டுடுது. அப்போ அவருக்கு ரொம்ப இதுவாயிடுச்சு. சரி, இந்த குழந்தைக்கு நல்ல ஒரு இது இருக்கு, அது நம்ம வழிகாட்டினா அதுக்கு ஒரு நல்ல இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. நீ வந்து மதுவனத்துக்கு போ, அங்க வந்து நதி இருக்கும், யமுனா நதி இருக்கும், அங்க போய் நீ ஸ்நானம் பண்ணிட்டு நீ வந்து நான் நாம ஜெபம் நான் சொல்லித்தரேன், உபதேசம் பண்றேன், நீ அதை வந்து சுவாமிய 4 கை கதை சங்கு சக்கரம் அப்படின்ற அந்த மகாவிஷ்ணுவோடைய உருவம் வந்து அவர் எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. இப்படி இப்படி இருப்பார், நீ அதை மனசுல நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லி, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா அப்படிங்கிற நாமத்தை சொல்லி கொடுக்குறார். சொல்லி கொடுத்து எப்படி பண்ணணும், நீ நீ ஸ்நானம் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் மாசம் வெறும் பழங்களை மட்டும் சாப்பிடணும், 3 நாளைக்கு ஒரு தடவை சாப்பிடணும். 2வது மாசம் வெறும் புல்லு உலர்ந்த இலை இது மாதிரி 6 நாளைக்கு ஒரு தடவை சாப்பிடணும். 3வது மாசம் தண்ணிய மட்டும் குடிக்கணும், 9 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி குடிக்கணும். அப்புறம் 4வது மாசம் காத்த 12 நாளைக்கு ஒரு தடவை தான் நீ வந்து எடுக்கணும். 5வது மாசம் நீ ஒரே கால்ல நின்று தபஸ் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் அவர் எல்லாம் ஒவ்வொன்றா சொல்லி கொடுக்குறாரு. இந்த குழந்தையும் அதே மாதிரி ரொம்ப திடமா எந்த ஒரு தப்பும் பண்ணாம ரொம்ப சின்சியரா சாமியை ஓம் நமோ பகவதே வாசுதேவாயான்னுட்டு அவர் சொன்ன மாதிரியே அது செய்யறது. 6 மாசத்துல அதுக்கு அந்த ஒரு பயங்கரமான அந்த பூமியே நடுங்குற அளவுக்கு அதுக்கு அந்த பவர் வந்துடுத்து. எல்லா லோகத்திலையும் அந்த குழந்தையோடைய நாமம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாயான்ற அந்த குழந்தையோடைய நாமம் எதிரொலிக்க ஆரம்பிச்சிடுது. தேவர்கள் எல்லாம் போய் சாமி கிட்டக்க போய் சொல்ற, நீங்க எப்படியானும் அந்த குழந்தைக்கு முன்னாடி போய் நில்லுங்கோ, இது உலகமே ரொம்ப ஆடுறது அப்படின்னுட்டு அவெல்லாம் போய் விஷ்ணுக்கு அவருக்கும் ரொம்ப பார்க்கணும் அந்த குழந்தையன்னு ஆசை வந்துடுது. ஆனா அந்த குழந்தைய எந்த ரூபத்துல குழந்தை நினைச்சுட்டு இருக்கு, நம்ம போய் டபார்னு முன்னாடி நின்னா குழந்தை பயந்துடுத்துன்னா, ஏன்னா அது எந்த உருவத்துல நினைக்கிறதோ அதே உருவத்துலதான் சுவாமியும் போய் நிக்கணும், அப்பதான் அது நம்பும் இல்லையா. அப்போ நாரதர் கிட்டக்க இது பண்ணும்போது சங்கு சக்கர கதாயோட அந்த மகாவிஷ்ணு சொரூபமா தான் அது நினைச்சுட்டு இருக்கிறதுன்னு தெரிஞ்சுட்டு இவர் போய் நிக்கிறார். ஆனா அது குழந்தை கண்ணை திறக்கல. அது அப்போ சுவாமி வந்து அவருடைய இதா உள்ள இருக்கிற சுவாமி அத பிம்பம் இருக்கும் இல்லையா, அதை மறைக்கிறார் ஃபர்ஸ்ட். அதை மறைச்ச உடனே தான் கண்ணை திறந்து பாக்குறது. அது பார்த்தா வெளியில சுவாமி அப்படி பிரத்யட்சமா நிக்கிறார். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, வாயை திறந்து ஒண்ணு பேச முடியல, கண்ணிலேந்து தண்ணீர் தாரையா கொட்டுறது. அது சாமியை பார்த்தோன்னு கட்டிக்கணும் போல இருக்கு. அதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம அப்படியே பிரம பிடிச்சு நிக்கிறது. நம்ம சாமியை தான் பாக்குறோமா இல்ல நம்ம நினைச்சுட்டு இருக்கோமா அப்படின்னுட்டு அது இது பண்ணும்போது சுவாமியை தன்னுடைய பாஞ்சஜன்யத்தால அதோடைய கன்னத்துல மெதுவா வருடி விடுறார். வருடி விட்ட அப்புறமா தான் அதுக்கு தன்னுடைய இது வந்து சுவாமியை பத்தி ஸ்துதி பாடுறார் அது துருவன்.
அப்புறமா சுவாமி வந்து உனக்கு என்ன கொண்ட வரம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு தான் எனத்துக்கு வேண்டி இந்த இதை நம்ம தபசு இருக்கோன்னு கூட மறந்துட்டு எனக்கு எப்பவும் உங்களையே நான் பக்தி பண்ணணும் சுவாமி அப்படின்னுட்டு அது கேட்கறது. சரின்னுட்டு சுவாமி நீ வந்து உனக்கு அதே மாதிரியே கிடைக்கும். நீ ஆனா இப்போ என்னோட வர முடியாது. நீ வந்து உன்னுடைய காலம் கழியிற வரைக்கும் நீ இங்கே இருந்து எல்லாரையும் பரிபாலிச்சுட்டு உன்னுடைய காலம் முடிஞ்ச அப்புறமா நீ துருவ நட்சத்திரமா நீ வந்து சென்றடைவ அப்படின்னுட்டு சொல்ற. சொன்ன உடனே அவர் வந்து அவர் சாமி அங்கேருந்து போறதுக்கு ஒரு இது வந்தோடனே இதுக்கு சாமி கிட்டேருந்து வீட்டுக்கு போறதுக்கே இதுக்கு தோணலை. திரும்பி சாமியை பார்த்துட்டு அழுதுண்டே திரும்பி வீட்டுக்கு போறது. அப்போ அவ அம்மா அப்பா எல்லாம் எதிர்த்தாப்புல வந்து குழந்தைய அழிச்சுட்டு போயிடுறான். போய் அதுக்கு அந்த ராஜ்யமே அந்த குழந்தைக்கு எழுதி கொடுத்து எல்லாம் அவருடைய குழந்தை துருவனுக்கே குழந்தை பிறக்கிறது. உத்கலன் அப்படிங்கிற ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த வரைக்கும் அவர் ராஜ்யபரம் செஞ்சுட்டு அவருடைய காலம் கழிஞ்சிட்டு அவர் வந்து துருவ நட்சத்திரமா அவர் போய் சென்றடையார். அழியாத ஒரு நட்சத்திரம் அதுதான் போல் ஸ்டார்னுட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவா. அந்த மாதிரி அவர் போய் சாமி கிட்ட சென்று அடைஞ்சு விடுறார். இதுதான் துருவனுடைய கதை. எல்லாருக்கும் நன்றி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.